ஆர்ஆர்பிக்கு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப நாளாக வெயிட் பண்ணேன். ஸோ ஆர்ஆர்பிக்காகசம் அவங்க அங்கே எவ்வளவோ படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்காகசம் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஆர்ஆர்பியில் ALP 24ஓட 2024 நோட்டிஃபிகேஷன் அவுட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் விட்டுருக்காங்க. இது அப்ளிகேஷன் எப்போ பண்ணோன்னா நாளைக்கு தான் அப்ளிகேஷன் பண்ணோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம பார்ப்போம். எந்த வேகன்சி விட்ருக்காங்க பார்த்தோன்னா லோக்கோ பைலட், அதாவது வந்து ட்ரெயின் டிரைவர். இந்த ட்ரெயின் டிரைவருக்கு விட்ருக்காங்க நோட்டிஃபிகேஷன். வேகன்சின்னு பார்த்தா 5000 வேகன்சி விட்ருக்காங்க. ஸோ நம்மளுக்கு பல்காகவே ஓவரால் இந்தியாவே 5000 வேகன்சி விட்ருக்காங்க. ஸோ எங்கெங்கெல்லாம் காலி இடங்கள் இருக்குது எல்லாமே பார்த்தோன்னா இந்த வீடியோவில் எல்லாம் ஃபுல் டீட்டெயில் இதில் இருக்குது. யாருக்கெல்லாம் அப்ளை பண்ணமோ அப்ளை லிங்க் நான் அனுப்புகிறேன். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வீடியோ தான் போடுவேன், எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் வீடியோ நான் போடுவேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சேலரி பார்த்தீங்கன்னா L2க்கு 20,000 கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரி பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டட் பார்த்தீங்கன்னா 18 to 30 இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது அப்ளிகேஷன் ரேட் எப்போ ஸ்டார்ட்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் மந்த் 20 ஈஸியாக அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணணுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் போடுறேன். ஸோ நீங்கள் கமெண்டில் மட்டும் அப்ளை எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். ஸோ 500 ஃபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸாக இருக்கும். BC, MBC, OBC கேட்டகிரிக்கு. ஸோ அதர் கேட்டகிரிக்கு SC, ST, எக்ஸ் சர்வீசஸ், ஃபீமேல் அண்டு எக்ஸ்மேன் அவங்களாம் இருக்காங்களே அவங்களுக்குலாம் வந்து 250 அப்படி போட்டிருக்காங்க. 250 ஸ்டார்ட் பண்ணால் போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ தென் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊரில் சொல்லிட்டு டிரைவர் வேக்கன்சி எந்தெந்த ஊரில் காலியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இதில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பேராகிராஃபில் நீங்கள் ஈஸியாக பார்த்துட்டு எதுன்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் 1 by 1 செக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் யாருக்கெல்லாம் அப்ளை பண்ணமோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் மறக்காமல் அப்ளை லிங்க் நான் உனக்கு தாராளமாக போகிறேன். ஃபுல் லிங்க் எப்படி அப்ளை பண்ணணுன்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட் மட்டும் பண்ணால் போதும். ஸோ காய்ஸ், இது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வேக்கன்சி அப்ளிகேஷன் எப்படி இருக்குன்னா ஆன்லைனில் தான். ஸோ கவர்மெண்ட் ஜாப். ஸோ 20 ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன். ஸோ 20 நாளைக்கு தான் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆஃப்லைன் வெப்சைட், ஓகே, ஆஃப்லைன் வெப்சைட் RRB 20 இதில் போட்டிருக்கு பாருங்க காய்ஸ். இன்றைக்கி அனௌன்ஸ்மெண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எஸ்டர்டே அனௌன்ஸ்மெண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க 20 ஜனவரி. ஸோ அன்றைக்கி வந்து அப்ளிகேஷன் போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த் 19 முடியுது. ஸோ எக்ஸாம் டேட்லாம் என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. எக்ஸாம் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் நான் உங்களுக்கு உடனடியாக நான் வீடியோ போட்டு தயாராக இருக்கேன். ஸோ எத்தனை வேகன்சின்னு கீழே பார்த்துட்டீங்க. ஏற்கனவே பேமெண்ட் டீட்டெயில்ஸும் நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ எந்தெந்த கேட்டகரிக்கு எந்தெந்த பேமெண்ட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் லெவல் இருக்கும், எவ்வளோ மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த இதுதான் இது. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா பார்ட் ஏல வந்து 100 கொஸ்டின் இருக்கும். அதில் 100 மார்க் 19 மினிட்ஸ் உங்களுக்கு டைம் இருக்கும். பார்ட் B எக்ஸாம் இருக்கும் 75 மார்க், அதுக்கும் இந்த டேபிள் இருக்குது. ஸோ கைஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, மறந்துடுறாங்க.